பேசியிருக்காரு. எல்லா உபனிஷத்துடைய சாராம்சம் தான் வந்து இது இல்லைங்களா? ஓகே, உபனிஷத்துடைய சாராம்சம் தான் இது. அதனால வந்து நம்ம வந்து இதை ஏத்துக்கணும். ஸோ வேதங்கள்ல வந்து நம்ம நேற்று ஒரு கம்பாரிசன் பார்த்தோம். தாய் வந்து எப்படி தந்தையை காமிக்கிறாங்க ஒரு பையனுக்கு, அதே மாதிரி வேதங்கள் வந்து தான் நமக்கு யார் உண்மையான பகவான் அப்படின்றத காண்பிக்குதுன்றது தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, ஸோ வேதங்கள் எழுதினவரும் பகவான் கிருஷ்ணரே, வேதவியாசர் மூலயமா வந்து எழுதினாரு. வேதங்களால் அறியப்படுவதும் நானேன்னு சொல்லிட்டு பகவான் கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு இல்லைங்களா? ஸோ அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு நம்ம வேலையை செய்யணும். ஏத்திஸ்ட் வந்து எப்படின்னா, அவங்க வந்து கடவுள் இருக்காங்கன்றத வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க எப்போ உணர்வாங்கன்னா மரணத்தின் சமயத்துல தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. அத்வைத தத்துவம்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. அதாவது என்னன்னா, நான் கடவுள், நீங்க கடவுள், எல்லாரும் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? சோ அதுல பாத்தீங்கன்னா எல்லாரும் கடவுள் கிட்ட வந்து ஐக்கியமாவோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, சோ இது வந்து இது. அப்புறம் பாத்தீங்கன்னா அதுல இருந்து கொஞ்சம் பேர் நெக்ஸ்ட் ஸ்டெப் ஏத்திஸ்ட், கடவுளை ஏத்துக்காம சில பேர் வந்து கடவுளை ஏத்துப்பாங்க. நான் வேலை செய்யறேன், நான் வந்துதான் அனுபவிக்கணும், நான் கஷ்டப்பட்டு எனக்கு வந்துச்சுன்னா அந்த பொருள் நான் மாத்திரம் தான் அனுபவிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து கர்ம காண்டர்கள். ஓகேங்களா? இன்னும் அதுக்கு அடுத்தது ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப் யாருன்னு பாத்தீங்கன்னா கர்ம யோகிகள். கர்ம யோகிகள் பாத்தீங்கன்னா ரெண்டு விதமா இருக்கிறாங்க. கர்ம யோகிகள் ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து கர்மிகள். கர்ம காண்டர்கள் வந்து வேதங்கள் மேல கொஞ்சம் நம்பிக்கை இருக்கும், செய்வாங்க. கர்ம யோகிகள் வந்து பாத்தீங்கன்னா 2 வகையா இருக்காங்க. சகாம கர்ம யோகிகள், நிஷ்காம கர்ம யோகிகள். சகாம கர்ம யோகிகள் பாத்தீங்கன்னா கடவுளை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஓகே, எனக்கு இது வேணும்னா ஒரு சத்யநாராயண பூஜை பண்ணி புத்திர பாக்கியம் வாங்கிக்கிறதோ அது மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. நிஷ்காம கர்ம யோகிகள் பாத்தீங்கன்னா கடவுளால அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? நம்ம வந்து பியூர் டிவோட்டி ஆனோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ரீல பிரபுபாதா எல்லாம் பாத்தீங்கன்னா சுத்த சத்துவ குணத்துல இருக்காரு. அவர் பியூர் டிவோட்டி. அவரை வந்து கடவுள் யூஸ் பண்ணிக்கிறார். ஓகேங்களா? சோ அவங்க வந்து லிமிட்டட் சிம்பிள் லிவிங் அண்ட் ஹை திங்கிங் என்ற கான்செப்ட்ல இருப்பாங்க. சரி முடி சிம்பிள் லிவிங் அண்ட் ஹை திங்கிங்ல இருப்பாங்க. அதனால அவங்களுடைய வாழ்க்கை தேவைகள்லாம் குறைச்சிட்டு அவங்கள சம்பாதிக்கிறது வந்து தேவைக்கு மாத்திரம் வச்சுட்டு மித்தது எல்லாத்துக்கும் கொடுக்குறவங்க வந்து நிஷ்காம கர்ம யோகிகள். ஓகேங்களா? சோ நேற்று அப்புறம் பார்த்தோம் சேரிட்டி யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்லிட்டு கடவுள் வந்து மறுபடியும் அர்ஜுனனை வந்து நீ சத்திரியன், உன்னோட கடமையை செய்யின்னு சொல்லிட்டு இன்சிஸ்ட் பண்றாரு. அதே மாதிரிதான் கிரகஸ்தர்கள் ஆகிய நாம் வந்து நம்மளுடைய கடமைகளை ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணணும். மெட்டீரியல் லைஃப் ஆஸ் வெல் அஸ் ஸ்பிரிச்சுவல் லைஃப் ரெண்டுத்தையும் வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணணும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும், பௌதிகமா இருக்கிற வாழ்க்கையில வந்து நேர்மையா நம்ம என்ன ஆபீஸ்ல அலாட்டட் ஆயிருக்க ஒர்க் அதை பண்ணிட்டு வீட்டுல வந்து நம்ம வந்து காலையில எழுந்து ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். நேற்று உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள் சொன்னோம் இல்லைங்களா, இந்த வீடு பகவான் கொடுத்தது, ஸோ பகவானால வந்து இது கொடுத்ததுன்னு சொல்லிட்டு அவரை நம்ம ஓனர்ஷிப்பா வச்சிடணும். நம்ம வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டுக்கு பேர் வச்சுட்டு இது வந்து என்னோட வீடுன்னு அப்படின்னு நம்ம வைப்போம். இனிமேல் வந்து கிருஷ்ணா நிலையம், பிருந்தாவன் நிலையம் அப்படி வைக்க ஆரம்பிக்கலாம். அப்புறம் சமைக்கிறத வந்து கடவுளுக்கு அர்ப்பணிச்சுட்டு எடுத்துக்கலான்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். எல்லாருக்கும் வந்து நம்ம முன்மாதிரியா இருக்கணும்ன்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? ஈவன் பாத்தீங்கன்னா ஜனக மகாராஜரை பத்தி சொன்னோம் இல்லைங்களா? அது மாதிரி நம்ம ரோல் மாடலா இருக்கும். இப்ப நம்ம பகவத்கீதா கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கோம். நமக்குள்ள இருக்கிற இன்டர்னல் சேஞ்சஸை பார்த்துட்டு நம்ம வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? அப்புறம் பாத்தீங்கன்னா நமக்குள்ள என்ன மாபெரும் சவால் பாத்தீங்கன்னா நம்மளுடைய காமம் அண்ட் குரோதா, இதுதான் நம்மளுடைய எதிரி. ஓகேங்களா? சோ நம்ம மேலே நம்ம வந்து ரொம்ப அன்பு வச்சோம்னா அது காமம், கடவுள் மேல வச்ச அது அன்பு. அப்புறமா வந்து காமத்தின் நிலைகள் இருக்கு. அதுக்கு வந்து 3 உதாரணம் பாத்தீங்களா? அதாவது கண்ணாடிய வந்து துகள்கள் டஸ்ட் கவர் ஆயிருக்கிற மாதிரியும், ஒரு குழந்தை கரு பைக்குள்ள இருக்கிறதும், அப்புறம் வந்து நெருப்ப வந்து புகை மறைஞ்சிருக்கிற மாதிரி இந்த 3 நிலைகளை 3 நிலைகள் பார்த்தோம். இருக்கிறத கவர் பண்ணிருக்கு. அது மாதிரி நம்மளுடைய மாயையால நமக்கு வந்து நமக்கும் பகவானுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் மறந்துட்டோம். ஓகேங்களா? அதை வந்து புதுப்பிச்சுக்கணும். ஓகே, இந்த ஹியூமன் பிளாட்ஃபார்ம், த பர்பஸ் ஆஃப் ஹியூமன் லைஃப் இஸ் டு நோ காட் அண்ட் ரீச் அண்ட் கோ பேக் டு காட் ஹெட். ஓகேங்களா? சோ நம்ம எதிரி எங்கெங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம புலன்கள் இருக்குது. சோ நான் அந்த புலன்களை எப்படி கையாளணும், கட்டுப்படுத்துக்க தெரிஞ்சுக்கணும்.
அதுக்கு வந்து சப்ஸ்டியூட் குடுத்துடணும். நான் இந்த டைம்ல இந்த டிவி பார்த்துட்டு இருந்தேன்னா, ஸோ அந்த டைம்ல நான் வந்து அதே டிவில கிருஷ்ணர பத்தி பார்க்கறதுக்கு நான் பழகிக்கணும். ஓகேங்களா? நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். மெல்லமா தான் அப்புறம் வந்து தான் புலன்கள் எல்லாம் வரும், மாறும். எடுத்த உடனே ஓவர் நைட்ல எந்த மேஜிக்கும் நடக்காது. ஓகே. மனச வந்து நான் எப்படி பண்ணணும்? ஜபத்துல ஈடுபடுத்தணும். என்னோட புத்திய வந்து ஆன்மீக அறிவ அதிகப்படுத்திக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நேத்து பார்த்தோம். இதுதான் நேத்து 3வது சாப்டருடைய சுருக்கம். இன்னைக்கு சாப்டரோட பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4வது சாப்டர் கர்ம யோகம். யோகா என்ற வார்த்தைக்கு நான் என்ன சொன்னேன் நேத்து? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். யோகா என்ற வார்த்தைக்கு என்ன பொருள்? ஹரே கிருஷ்ணா. யாராவது சொல்றீங்களா? யோகான்னா என்ன? இணைத்தல் சொல்லிட்டு பார்த்தோமா? இணைத்தல். ஓகே. இணைத்தல்னா 2 பேர் இருக்கணும். யார் யாரை இணைக்கிறது? நம்மளையும் பகவான் கிருஷ்ணரையும் இணைக்கிறது தான் வந்து யோகா இல்லையா? சோ இந்த இடத்துல வந்து ஞான யோகான்னு சொல்றாங்க. நேத்து வந்து கர்மத்தை செஞ்சுட்டு மேல போகணும்னு சொன்னாரு. ஓகேங்களா? இப்ப வந்து ஞானத்தை நம்ம வந்து கடவுள் தான் முழுமுதற் கடவுள் வந்து கிருஷ்ணர்ன்ற ஞானத்தை நமக்கு தெரிஞ்சுக்கணும். அப்பதான் வந்து நம்ம பக்தி செலுத்த முடியும். அதனாலதான் இந்த சாப்டருக்கு வந்து ஞான யோகான்னு சொல்லியிருக்காங்க. ஓகே. சோ இதுல டோட்டலி எத்தனை ஸ்லோகாஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. 42 ஸ்லோகாஸ் இருக்கு. இத வந்து நம்ம சில பிரிவுகளா பிரிக்க போறோம். ஃபர்ஸ்ட் 10 ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கடவுளுடைய ஆஹ் கடவுளை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது பாத்தீங்கன்னா ஏவம் பரம்பர பிராப்தம் சொல்லிட்டு, அதுக்கு அடுத்தது 5 ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் as the goal of all parts and creator of வம்ச வர்ணாசிரமா. நமக்கு தெரியும் வர்ணாசிரமத்தை வந்து அவர் தான் துவக்கி வச்சாரு. பட் இப்ப வந்து நம்ம வேற எப்படியோ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்க 16ல இருந்து 24 வரையும் கர்மயோகத்தை பத்தி சொல்றாரு. அதுக்கு அடுத்தது நம்ம வந்து என்ன மாதிரி தியாகங்கள் பண்ணணும், யஜ்ஞங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதை எதை தியாகம் பண்ண நம்ம வந்து தெய்வீகமான ஞானத்தை அச்சீவ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கடைசியா சம் அப் பண்ணிக்கலாம். ஓகே. சோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துக்கு போலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச இமம் விஸ்வதே யோகம் பிரயோக்வான் அகம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிரகாவு மனுர் இஷ்வாகவே அப்ரவித். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நானே சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் மனித குல தந்தையான மனுவுக்கும் மனு இஷ்வாகு மன்னனுக்கும் இதனை முறையே உபதேசித்தார். ஓகேங்களா? இந்த பக்கத்துல ஒரு பிக்சர் இருக்கு, எல்லாரும் இதை அப்சர்வ் பண்ணுங்க. ஓகே. ஃபர்ஸ்ட் வந்து பகவான் கிருஷ்ணர் இந்த இப்ப வந்து 120 மில்லியன் இயர்ஸ் ஆச்சு இந்த யூனிவர்ஸ் கிரியேட் ஆக. அவர் கிரியேட் பண்ணும் போதே நமக்கு வந்து நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையை வாழணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருக்காரு. அதுக்குதான் அதனாலதான் இந்த பகவத்கீதா வந்து நம்ம லைஃப் மேனுவல்னு சொல்றோம் இல்லைங்களா? பகவத்கீதா இஸ் லைஃப் மேனுவல். ஓகே. சோ அவர் வந்து யாருக்கு கொடுக்குறாரு? சூரிய தேவரான விவஸ்வானுக்கு கொடுக்குறாரு. விவஸ்வான் வந்து யாருக்கு கொடுக்குறாரு? மனித குல தந்தையான மனுவுக்கு கொடுக்குறாரு. மனு யாருக்கு கொடுக்குறாருன்னு பாத்தீங்கன்னா அந்த பிக்சர்ல பாருங்க, ஒரு கை மாதிரி இன்னொரு கைக்கு வருது. ஓகே. சோ வந்து இஷ்வாகு குலத்துல யார் தோன்றினாரு? நம்மளுடைய ராமர் தோன்றினார், அவங்களுக்கு கொடுத்தார். சோ அது இந்த இடத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ராஜ பரம்பரைக்கு சேருது. அப்பெல்லாம் வந்து ராஜாக்கள் தான் வந்து அரசாட்சி பண்ணிட்டு வந்தாங்க. சோ அவங்க வந்து நியாயமா இயற்கையா வந்து வாழ்ந்துட்டு வந்தாங்க. வேதங்களை வந்து பின்பற்றிட்டு வந்தாங்க. அதனால எல்லா இடத்துலயும் தர்மங்கள் இருந்துச்சு. ஓகேங்களா? சோ அரசர்கள் ஃபாலோ பண்ணாங்க, பொதுமக்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணணும். ஓகே. பிரபு அடுத்த ஸ்லைட் பிரபு. ஹரே கிருஷ்ணா. பிரபு பிரபு இது सेकेंड श्लोकम एवं परंपर प्राप्तम इमं राजर्षयो विदुः सकालेन महता योग नष्ट परंदपा. உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்படும். அவ்வாறே புனிதமான மன்னர்களால்
உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. சோ காலப்போக்குல எல்லா சிஸ்டமும் மாறிடுச்சு இல்லையா? அதனால இது வந்து போயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இது சிம்பிளா தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வந்து மொபைல் சார்ஜ் பண்றோம். அதுல வயர் கட் ஆயிடுச்சுன்னா இந்த மொபைல் சார்ஜ் ஆகுமா? ஆகாது இல்லையா? அது மாதிரிதான் இது வந்து துண்டிக்கப்பட்டுச்சு. அதனால என்ன பண்றாரு, பகவான் கிருஷ்ணரே வரார். பகவான் கிருஷ்ணரே வந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அர்ஜுனனுக்கு சொல்றார். அர்ஜுனனுக்கு மாத்திரம் இல்ல, நமக்கும் அது. ஓகேங்களா? இங்க பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல கிருஷ்ணர் கையில இருந்து 4 பரம்பரை வந்திருக்கு. ஓகேங்களா? அது யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் பிரம்மர், லார்ட் பிரம்மா. ஓகே, அதுக்கு அடுத்தது ஸ்ரீலக்ஷ்மி, அப்புறம் லார்ட் சிவா, அப்புறம் 4 குமாரர்கள். இந்த 4 டிவிஷன் இருக்குது. லார்ட் பிரம்மா வந்து பாத்தீங்கன்னா யாரை செலக்ட் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா மத்வாச்சாரியரை வந்து ஃபாலோ பண்றாரு. மத்வாச்சாரியர் வந்து லார்ட் பிரம்மா என்ன சொன்னாரோ அந்த பிரின்சிபலா ஃபாலோ பண்றாரு. லக்ஷ்மி தாயார் யாரை தேர்ந்தெடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா ராமானுஜாச்சாரியரை தேர்ந்தெடுத்தாரு. அதே சிவபெருமான் யாரை தேர்ந்தெடுத்தாரு தன்னுடைய பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்றதுக்கு? விஷ்ணு சுவாமின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுக்கிறாரு. ஸோ அவர் கையில இருந்து ஸ்ப்ரெட் ஆனதுதான் இந்த சைவிசம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து 4 குமாரர்கள் இருக்காரு இல்லைங்களா, சனக சனாதனான்னு சொல்லிட்டு, அவங்க வந்து யாரை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா நிம்பகார் ஆச்சாரியாரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. சோ அவங்களுடைய தாட்ஸ் அண்ட் பிரின்சிபல்ஸ் இவங்க மூலமா ஸ்ப்ரெட் பண்றாங்க. சோ நம்ம இஸ்கான்ல வந்து நம்ம யாரை ஃபாலோ பண்றோம்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ வந்து பிரம்மா யாரு, எங்க இருந்து தோன்றினாரு? கடவுளுடைய நாபில இருந்து தாமரை பூல இருந்து வந்தவர் தான் பிரம்மா இல்லைங்களா? அவருக்கு தான் வந்து விதை கொடுத்தார். ஓகே, அவர் தான் இந்த மனு குலத்தை வந்து உருவாக்கினார். சோ வந்து பிரம்மாவை ஃபாலோ பண்றதுனால மத்வாச்சாரியாரு அதுல இருந்து வந்ததுதான் நம்மளுடைய குரு சீட பரம்பரை. சோ நம்ம வந்து கௌடிய பிரம்ம மாதவாச்சாரிய பரம்பரையில சேர்ந்தவங்க நம்ம. ஓகே, when we follow ISKCON நம்ம இந்த ஃபர்ஸ்ட் லைன்ல வந்துடுறோம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ராமானுஜாச்சாரிய கும்பிடுவாங்க. சில பேர் இன்னும் வைஷ்ணவஸ் இருப்பாங்க. சிவா பாத்தீங்கன்னா இஸ் a பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஃபார் பியூர் டிவோட்டி. அவர் வந்து தூய பக்தர் சிவா. அவங்களுடைய நம்ம எல்லாம் வந்து நம்ம இத்தனை நாள் வந்து இதர தேவர்கள் எல்லாம் வழிபட்டுட்டு இருப்போம். நம்ம ரீசெண்டா தெரிஞ்சுக்கிட்டோம் மரத்துக்கு வந்து வேர்ல தண்ணி ஊத்தணும்னு சொல்லிட்டு இல்லைங்களா? அது என்ன பொருள்னா பகவான் கிருஷ்ணரை வந்து கும்பிட்டா போதும் எல்லா தேவர்களும் திருப்தி அடைவாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, சோ அதனால டெமிகாட்ஸ் என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். ஓகேங்களா? அவங்களோடனாலதான் நம்ம இந்த அளவுக்கு மேலையும் வரும். சோ அவங்கள வந்து நம்ம நிராகரிக்க கூடாது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்லைட் பிரபு. இந்த பிக்சர் பாத்தீங்கன்னா வந்து இதுதான் நம்மளுடைய ஃபுல் குரு பரம்பரையில தெரியுது இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்மள கிருஷ்ணர், அதுக்கு அடுத்தது பிரம்மா, அதுக்கு அடுத்தது நாரதர் முனி, அதுக்கு அடுத்தது வியாச பகவான், வியாசர், அப்புறம் மத்வா, அப்புறம் பாத்தீங்கன்னா பத்மநாபா, ஒரு நிமிஷம் பிரபு. ஓகே, பத்மநாபா, நரஹரி, மாதவா, அக்ஷோபயா, ஜெயதீர்த்தா, 11வது பாத்தீங்கன்னா ஞான சிந்து, 12வது வந்து தயாநிதி, 13வது வந்து வித்யாநிதி, 14வது வந்து ராஜேந்திரா, 15 வந்து ஜெயா தர்மா, 16 புருஷோத்தமா, 17 வந்து பிரம்மண்ய தீர்த்தா, 18 வியாச தீர்த்தா, 19 லக்ஷ்மிபதி, 20 மாதவேந்திரபுரி, அதுக்கு அடுத்தது ஈஸ்வரபுரி, 22 பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு. இவர் தான் 500 வருஷத்துக்கு முன்னாடி பகவான் கிருஷ்ணரே வந்து ரொம்ப மர்சிஃபுல் ஃபார்மா வந்தார். ஓகேங்களா? அவர் தான் சைத்தன்ய மகாபிரபு. சைத்தன்ய மகாபிரபுவோட குரு பாத்தீங்கன்னா ஈஸ்வரபுரி, அதாவது 21வது குரு. 22வது குரு வந்து சைத்தன்ய மகாபிரபு. அதுக்கு அடுத்தது கோசாமிகள். கோசாமி என்ற சொல்லுக்கு என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா கோன்ற புலன்கள், இன்னொன்னு பொருள் வந்து
பசு. இந்த புலன்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி வாழ்ந்தவங்க வந்து கோஸ்வாமிகள் சொல்லுவோம். அவங்கதான் வந்து இப்ப பேர் படிக்க போறேன். ரூப கோசாமி, சனாதன கோசாமி, ரகுநாத கோசாமி, ஜீவ கோசாமி. ஓகேங்களா? இவரெல்லாம் புலன்களை இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ஆஃப் ஹிஸ்டரி பாத்தீங்கன்னா அவங்கள அவ்வளவு அளவுக்கு ரிச்சா இருப்பாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா எவ்வளவு அளவுக்கு சிம்பிள் லீவிங் இருப்பாங்கன்னா இவங்கெல்லாம் வந்து மஞ்சரிஸ். ஓகேங்களா? கடவுளுக்கோசம் சர்வ் பண்றதுக்கோசம் நமக்கு வந்து அந்த பக்தியை எடுத்து கொடுத்துறதுக்கோசம் இங்க வந்திருக்கிறவங்க. அதுக்கு அடுத்தது 25வது பாத்தீங்கன்னா கிருஷ்ணதாசா, 26 வந்து நரோத்தம தாசா, 27 வந்து விஸ்வநாதா, 28 வந்து ஜெகநாதா, 29 பக்தி வினோத் தாக்கூர், 30 வந்து கௌரவ் கிஷோர் பாபாஜி, 31 வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். இவர் யாருன்னு நம்ம ஃபர்ஸ்ட் டேவே கேள்விப்பட்டிருப்போம். யாருக்காவது ஞாபகம் இருக்கா? யாருக்காவது தெரிஞ்ச சாட்ல போடுங்க. பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். ஓகே. இஸ்கான் ஃபவுண்டர் ஆச்சாரியார் பேரு? ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதா. இவர்தான் வந்து இந்த இஸ்கான் ஸ்தாபனத்தை நிறுவினார். அவரோட குரு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே ஸ்டோரி எல்லாம் மறந்துடுச்சா? அவரோட ஃப்ரெண்டு கூட்டிட்டு போறாரு இல்லையா, வா ஒரு சுவாமிஜிய பாக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப கம்பல் பண்ணி இல்லையா, அவர்தான் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். அவங்க வந்து சிம்ம குருன்னு சொல்லுவார். ஓகேங்களா? அவங்க அவ்வளவு அளவுக்கு ஸ்ட்ரிக்ட். அவரோட அப்பா யாருன்னு பாத்தீங்கன்னா 29ஆவதா இருக்காரு பாருங்க, பக்தி வினோத் தாக்கூர். பக்தி வினோத் தாக்கூர் ஒரு லைஃப் பாத்தீங்கன்னா அவர் வந்து நம்மள மாதிரி ஒரு கிரகஸ்தா அட்வொகேட். பிரிட்டிஷ் டைம்ல இருக்கும்போது ஒரு அட்வொகேட்டா இருந்தாரு. அவருடைய லைஃப் அவ்வளோ ஈக்குவல் பேலன்ஸ்டா வந்து அவ்வளோ பிஸியா இருந்தா கூட அவர் பக்திக்கு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வாழ்ந்துட்டு வந்தார். ஓகேங்களா? சோ அதுக்கு அடுத்தது 32ஆவதா இருக்குதான் நம்மளுடைய பிரபுபாதம். ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதம். இது நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே. பிரபு நெக்ஸ்ட் ஸ்லைட் பிரபு. ஓகே. இவங்கதான் நம்மளுடைய கோசாமிகள். ஓகே. ரூப சனாதனன்னு சொன்னோம் இல்லைங்களா, அவங்கதான். ரகுநாத பட்ட, கோபால பட்ட, ஜீவ. ஓகே. கீதையை புரிந்து கொள்வதற்கான விஞ்ஞானத்தின் ஓகே ஓகே பிரபு. 4th ஸ்லோகா. அதாவது அர்ஜுன உவாச்ச அபரம் பவதோ ஜென்ம பரம் ஜென்ம விவஸ்வதே கதம் ஏத விஜானியாம் இத்வம் ஆதௌ பிரக்தோவான் இதி. அர்ஜுனன் வினவினான், சூரிய தேவனான விவஸ்வான் பிறப்பால் தங்களை விட பெரியவர். தாங்கள் அவருக்கு இவ்விஞ்ஞானத்தை ஆரம்பத்திலே உபதேசித்தீர்கள் என்பதை எவ்வாறு நான் புரிந்து கொள்வது? இப்ப வந்து நம்மள மாதிரி கேள்வி கேட்கிறார் அர்ஜுனன். என்னப்பா நீ என்ன கதை விடுறியா? என் கூடயே தான் இருக்கிறேன், நீ என்ன சூரிய தேவனுக்கு எல்லாம் இந்த பகவத்கீதை சொன்னேன்னு சொல்லிட்டு கேட்கிறார். ஓகே. என்கிட்ட கதையெல்லாம் விடாத நீ அப்படின்றார். இல்லப்பா, நான் வந்து நானும் நீயும் வந்து பல பல ஜென்மங்களா பிறவி எடுத்துட்டு இருக்கோம். பட் நீ வந்து மாயைக்குள்ள கவர் ஆயிட்ட. அதனால உனக்கு வந்து தெரியல போன ஜென்மத்துல என்ன ஆச்சுன்றத. நான் வந்து அப்படி இல்ல. நம்மளுடைய ஆத்மாக்கும் நம்மளுடைய சரீரத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. பட் கடவுளுடைய ஆத்மாக்கும் சரீரத்துக்கும் வித்தியாசம் இல்ல. நோ டிஃபரன்ஸ் பிட்வீன் இஸ் பாடி அண்ட் சோல். அதனாலதான் வந்து அத்வைதா என்ற வார்த்தையை நம்ம கடவுளுக்கு யூஸ் பண்றோம். அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி எல்லாம் பிறக்கிறது இல்ல. ஓகே. இஸ் அன்பார்ன், எட்டர்னல். அவர் உடம்புக்கும் நம்ம உடம்புக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. சோ அவர் சொல்றாரு, நான் அப்பயே வந்து இருந்தேன், நீ மறந்துட்ட அப்படின்னு சொல்றாரு. ஓகே. நெக்ஸ்ட் ஸ்லைட் பிரபு. ஓகே. இந்த இடத்துல நம்ம கீழே இருந்து மேல போலாம். ஓகேங்களா? நமக்கு எல்லாருக்கும் தெரியும் 4 யுகங்கள் இருக்கு. சத்தியயுகா, திரேதாயுகா, துவாபர யுகா, கலியுகா. இந்த 4 யுகங்கள் இருக்கு. ஓகே. ஒரு யுகமும் இன்னொரு யுகமும் சேர்ற இடத்த வந்து சந்தியாஸ்ன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சந்தியாஸ் இருக்கு. இந்த 4 யுகங்கள் சேர்ந்தா அத வந்து ஒரு திவ்ய யுகம்னு சொல்லுவோம். ஓகே. அது மாதிரி 72 திவ்ய யுகங்கள் சேர்ந்தா அதை வந்து மன்வந்திரா, ஒரு மன்வந்திரான்னு சொல்லுவோம். 14 மன்வந்திரங்களும் பிளஸ் 15 சந்தியாசம் இருக்கும். அத வந்து ஒரு கல்பம்னு சொல்றோம். ஒரு கல்பம்னு பாத்தீங்கன்னா பிரம்மாவுடைய ஒரு நாள்.
ஓகேங்களா? நம்மளுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, பகல், இரவு வந்து சீசனுக்கு ஏத்த மாரி வித்தியாசப்படும். ஈக்குவலா இருக்காது. பட் பிரம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா, டே அண்ட் நைட் இரவு, பகல் வந்து சமமா இருக்கும். இரவு சமயத்துல என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் அழியும். ஓகே. பகல் சமயத்துல எல்லாத்தையும் தோற்றுவிப்பார். இந்த ஸ்லைடு புரிஞ்சுச்சா? இந்த பாயிண்ட்ஸ் எல்லாருக்கும்? தம்ஸ் அப் குடுங்க எல்லாரும். எஸ், நோ? நெக்ஸ்ட் ஸ்லைடு போட்டுங்களா? ஓகே. ஸோ பிரம்மாவின் வாழ்க்கை ஓகே மாதாஜி, தேங்க்யூ. ஸோ நான் வந்து இங்க வந்து சூப்பர்ஃபிஷியலா என்ன வேணுமோ அதை எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வரப்போற அட்வான்ஸ் கிளாஸஸ்ல வந்து டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். ஓகே. ஸோ இந்த ஸ்லைட்ல வந்து நம்ம எதை மாத்த எடுத்துக்கணும்னா, பிரம்மாவினுடைய ஆயுட்காலம் வந்து 155. ஓகே பிரபு, 155 ட்ரில்லியன் இயர்ஸ். ஓகே, வந்து அது வந்து 50 வருஷம் முடிஞ்சிடுச்சு. இதை நம்ம சிம்பிளா தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். சில பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். ஓகே. பிரம்மாவோட ஆயுட்காலம். நெக்ஸ்ட் ஸ்லைடு போங்க பிரபு. மனுவோட ஆயுட்காலத்துக்கு நெக்ஸ்ட் ஸ்லைடு. மனுவினோட ஆயுட்காலம் பாத்தீங்கன்னா 120 மில்லியன் இயர்ஸ். ஓகேங்களா? 120 மில்லியன் இயர்ஸ். இதை மனசுல வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதுல இருந்து எடுத்து பாத்தீங்கன்னா, கீதா வந்து எப்ப பேசப்பட்டதுன்னா 120 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து இதை வந்து கடவுள் வந்து விவஸ்வானுக்கு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்லைடுக்கு போலாம் பிரபு. இதெல்லாம் சோ ஒரு பிரம்மாவினுடைய பின்னாடி இது எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு 1 செகண்ட் ஆஃப் பிரம்மா ஈக்குவல் டு 1 லேக் இயர்ஸ். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மீட்டதெல்லாம் நம்ம வந்து அதை மல்டிப்ளை பண்ணிக்கணும், அவ்வளவுதான். 1 செகண்ட் ஆஃப் பிரம்மா ஈக்குவல் டு 1 லேக் இயர்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் விபு கந்தன் பிரபு ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, ஏதாவது புரியலையா? இல்ல, மறுபடியும் அந்த இதை மட்டும் சொல்லணும் மாதாஜி. எது அதாவது பிரபு? ஒவ்வொரு காலமும் இணையிற அந்த ஓகே ஓகே. சரி. சோ வந்து இப்ப வந்து 4 யுகங்கள் இருக்கு. அதாவது சத்தியயுகா, திரேதாயுகா, துவாபர யுகா, கலியுகா, இல்லைங்களா? இப்போ சிம்பிளா எடுத்துக்கலாம். நம்ம காலையிலயும் சாயங்காலம் மீட் பண்ற டைம் வந்து சந்தியா காலம்னு சொல்லிட்டு சொல்றோமா டெய்லி லைஃப்ல? ஆமாவா? ஓகே. அது மாதிரி ஒரு யுகம் சத்தியா யுகமும் திரேதா யுகமும் மீட் பண்ற டைம் வந்து சந்தியாசன் யூஸ் பண்றாங்க. ஓகேங்களா? இந்த 4 யுகங்களும் சேர்ந்தா இப்ப ஒரு வாரத்துக்கு 7 நாள் இருக்கு. சண்டே, மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே, இல்லைங்களா? ஒரு வாரத்துக்கு 7 நாள் இருக்கு. அது மாதிரி இந்த 4 யுகங்களும் சேர்ந்தா அத வந்து ஒரு திவ்ய யுகம் சொல்றாங்க. ஓகே. சோ 365 நாளை சேர்ந்தா ஒரு வருஷம் சொல்றோம், இல்லைங்களா? அந்த நமக்கு தெரிஞ்சதை வச்சு இதை அப்ளை பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இந்த வரையும் புரிஞ்சுச்சா பிரபு? திவ்ய யுகம் வரையும். ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. ஓகே. சோ இது வந்து இது மாதிரி 71 திவ்ய யுகங்கள் வந்து சேர்ந்தா அதை வந்து ஒரு மன்வந்திரான்னு சொல்றோம். ஓகே. அது மாதிரி 14 மன்வந்திரா பிளஸ் 15 சந்தியாஸ். ஓகே. 14 மன்வந்திரா தான் ஆப்வியஸ்லி அங்க வந்து 15 சந்தியாஸ் தானே இருக்கும். அது ரெண்டும் சேர்ந்தா ஒரு கல்பம் சொல்றோம். ஒரு கல்பம் ஈக்குவல் டு 1 லைஃப், 1 டே ஆஃப் த லைஃப் ஆஃப் பிரம்மா. ஒரு நாள் பிரம்மாவுடைய ஒரு நாளுடைய நாள் ஈக்குவல் டு 1 கல்பா. அப்பனா அது எவ்வளவு வருதுன்னு பாத்தீங்கன்னா 4.32 பில்லியன் இயர்ஸ் வருது. ஓகேவா? இப்ப புரிஞ்சுச்சா பிரபு? மாதாஜி எல்லாருக்கும் புரிஞ்சிச்சிங்களா? ஜஸ்ட் இது ஒரு அவுட்லைன் நமக்கு. எஸ், நோ ஆன்சர் பண்ணுங்க. ஓகே ஓகே மாதாஜி. சோ பிரபு அந்த நமக்கு இதுக்கு போலாம் பிரபு. இந்த கால்குலேஷன் எல்லாம் போலாம் பிரபு. நெக்ஸ்ட் இதுக்கு போலாம் பிரபு. அப்போ வந்து 1 செகண்ட் ஆஃப் பிரம்மா ஈக்குவல் டு 1 லேக் இயர்ஸ். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மெல்ல மெல்லமா நியூமரிக்கல்ஸ் இருக்கனால மெல்ல மெல்லமா ஆட் பண்ணலாம். ஓகே ஓகே. 5th ஸ்லோகத்துக்கு போலாம்.
ஸ்ரீ பகவான் வாச்ச பகுனி மே வியதீதானி ஜென்மானி தவ ஜார்ஜுனா தான்யகம் வேத சர்வாணி நத்வம் வேதத பரந்தபா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவைகளை கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்வோனே பிரபு, அதுக்கு அடுத்தது எனக்கு தெரியல. சோ இவர் அர்ஜுனன் மறந்துடுறாருன்னு சொல்லிட்டு சொன்னாரு. இந்த எக்ஸ்பிளனேஷன் ஏற்கனவே பார்த்தோம். நெக்ஸ்ட் ஸ்லைடுக்கு போங்க பிரபு. ஓகே. சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் எப்படி தோன்றுகிறார், ஏன் தோன்றுகிறார், அதுக்கு என்ன காரணம்ன்றத பார்க்கலாம். கிருஷ்ணர் நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் நான் எனது சுயமான திவ்ய உருவில் அவதரிப்பேன் இல்லையா. சோ இங்க பாத்தீங்கன்னா நம்ம இதுவரையும் நம்மளும் பிறந்திருக்கோம், நம்ம பார்த்து நிறைய குழந்தைகளும் பிறந்திருக்குது இல்ல. எந்த குழந்தைகாவது நம்ம பார்த்திருக்கோமா ட்ரெஸ் போட்டுட்டு ஜுவல்ஸ் எல்லாம் போட்டுட்டு பிறக்கும் போதே பேசிட்டு இருக்குது நம்ம பார்த்திருக்கோமா? நான் பார்த்தது இல்லப்பா இல்லையா. மோஸ்ட்லி அது மாதிரி யாரும் பார்த்தது இல்ல இல்லையா. சோ அதுதான் டிஃபரன்ஸ். ஓகேங்களா, அதுதான் டிஃபரன்ஸ். இந்த இடத்துல இன்னொரு ஒரு பெக்குலாரிட்டி பாத்தீங்கன்னா, அவர் பட்டு பீதாம்பரத்துல எல்லா ஜுவல்ஸ் போட்டுட்டு பிறக்கிறாரு. பிறக்கும் போது பேசுறாவும் செய்யறாரு. இவர் இந்த இடத்துல ஜெயில சிறைசாலையில பிறக்கிறாருன்றத தெரிஞ்சுட்டு இந்த ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிறதுக்கு பாக்குறதுக்கோசம் எல்லா தேவர்களும் அங்க வந்திருக்காங்க. நமக்கு யாராவது இஷ்டப்படுவோமா ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு? இஷ்டப்பட மாட்டோம் இல்லையா. ஆனா எல்லா தேவர்களும் கடவுள் அந்த ஜெயில மதுரா ஜெயில அவதரிக்க போறாரு. யாருக்கு? தேவகி மாதா வசுதேவருக்கு அவதரிக்க போறான்னு தெரிஞ்சுட்டு அங்க வந்தார் இல்லையா. சோ அவருடைய எட்டர்னல், ஓகே, அன்பார்ன், அஜா, இந்த வார்த்தைகளை டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் காட். நம்மளோட சரீரத்துக்கு அவரோட சரீரத்துக்கு இருக்க என்ன டிஃபரன்ஸ்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்மள நெக்ஸ்ட் ஸ்லைடுக்கு போலாம் பிரபு. நம்ம பாடி டெம்பரரி, ஆர் பர்மனென்ட். நம்ம உடம்பு அழியக்கூடியது. 6 வித சேஞ்சஸ் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்துக்கோம். அவரது அழியாதது, எந்த சேஞ்சஸ்க்கும் ஆகாது. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அவர் பாடியில இருந்தே எஃப்ளுஜன்ஸ் வரும், பிரகாசமா இருக்கும். நம்ம பாடியில 2 நாள் குளிக்கல, ஒரு நாளைக்கு குளிக்கலன்னா பேட் ஸ்மெல் வரும் இல்லையா. அவர் பாடியில இருந்து ஃப்ராக்ரன்ஸ், நல்ல வாசனை வரும். ஓகேங்களா. நமக்குள்ள ஸ்தூல உடம்பு இருக்கு, அதுக்குள்ள சூக்ஷ்ம உடம்பு இருக்கு. சூக்ஷ்ம உடம்புன்னு பாத்தீங்கன்னா மன, புத்தி, அகங்காரம். அதுக்குள்ள ஆத்மா, பரமாத்மா ரெண்டுமே இருக்கும். நம்ம எல்லாம் ஒரு துணு, அவர் கையில இருந்து ஒரு பங்கு, பார்ட் அண்ட் பார்சல். அவர் ஃபுல் ஓல். ஓகேங்களா. அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுப்பாரு. நம்மளால எல்லாம் அப்படி ஞாபகம் வச்சுக்க முடியாது. 2 நாளுக்கு முன்னாடி நம்ம என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோன்றதை நம்ம மோஸ்ட்லி மறந்துடுவோம் இல்லைங்களா. நம்மளுடைய மெமரி பவர் அது மாதிரி. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம மாயைக்குள்ள உட்பட்டு இருக்கிறோம். அவர் மாயையை கண்ட்ரோல் பண்றவர். ஓகேங்களா. நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் பிரபு நெக்ஸ்ட் ஸ்லைடு போலாம் பிரபு. சோ எப்படி தோன்றினாருன்றத பார்த்தோம் இல்லையா. இப்ப எப்போது தோன்றுகிறார்னு பார்த்தோம். யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததா மானம் ஸ்ருஜாம் யகம். எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரத குல தோன்றலே, அப்போது எல்லாம் நான் தோன்றுகின்றேன். சோ 3 காரணம்னு சொல்றாரு. ஏன் வராருன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய பக்தர்களை காக்கிறதுக்கோசமும். ஓகேங்களா. இப்ப 2 நாள் கிளாஸ் அட்டென்ட் பண்ணிட்டு நான் தூய பக்தர்னா இல்ல. நம்ம இப்பதான் பேபி கிளாஸ், நம்ம எல்லாரும் இப்ப பேபி கிளாஸ்ல இருக்கோம். இன்னும் நிறைய இருக்கு. ஓகேங்களா. சோ தன்னுடைய தூய பக்தர்களை அப்ப கூட நம்ம கூப்பிட்டா வருவார். அவர் நம்மளோட ஃபெய்த்தை தான் பாக்குறார். ஓகேங்களா. சோ தர்மத்தை தன்னுடைய பக்தர்களை காக்கவும், அப்புறம் தர்மத்தை நிலைநாட்டவும், அதர்மத்தை ஸ்டாப் பண்றதுக்கோசம் வரார். இதுதான் 3 காரணங்கள். ஏன் கிருஷ்ணர் தோன்றினார்? பரித்ராணாய சாதுனாம் விநாசாய
விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனா நார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்களை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகின்றேன்னு சொன்னார். அதுக்கெல்லாம் நமக்கு பார்த்துருக்கோம், நமக்கு தெரிஞ்ச அந்த 10 அவதாரம் இல்லாம நிறைய அவதாரங்கள் இருக்கு. ஓகேங்களா? சோ இந்த இடத்துல ஏன் வராருன்னு பாத்தீங்கன்னா கம்சனை வதம் செய்யறதுக்கு வாசம் வராரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்லைட் பிரபு. ஓகே. ஸோ நம்ம வந்து எப்பவுமே என்ன மாதிரி இதை தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு என்ன லாபம், நம்ம எல்லாம் பிளஸ் மைனஸ் லாஸ் கெயின் எல்லாம் பார்த்து கால்குலேட் பண்ற ஆளுங்க தானே நம்ம எல்லாம். ஸோ இதனால எனக்கு என்ன நன்மைன்னு அப்படின்னு கேட்குறாரு. பார்த்துக்கலாம். நான் கிருஷ்ணரை தெரிஞ்சுட்டு எனக்கு என்ன நன்மை. நம்ம போன கிளாஸ்ல 2 டைப்ஸ் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் பார்த்தோமே, யாராவது சொல்றீங்களா? இல்ல அட்லீஸ்ட் சாட்ல போடுறீங்களா? நம்ம வாழ்க்கையில 2 விதமான பிரச்சனைகள் சொல்லிட்டு பார்த்தோமே. யாரும் ஆன்சர் பண்ண மாட்டீங்களா? டெம்பரரி ப்ராப்ளம்ஸ், ரியல் ப்ராப்ளம்ஸ். இப்போ ஓகே. தற்காலிகமான பிரச்சனைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா உணவு, உடை, இருக்க இடம் இல்லையா. நிரந்தரமான ப்ராப்ளம் என்னதுன்னு பாத்தீங்கன்னா பிறப்பு, நோய், முதுமை, இறப்பு இல்லையா. இஷ்டப்படுறோமோ இல்லையோ என்ன ஆகுது, வயசு கூடிட்டே போதா. கொஞ்ச நாள் வயசாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகுது, தோல் சுருங்குது, கருப்பா இருக்கிற முடி வந்து வெள்ளையாகுது. யாருக்காவது இஷ்டம் இருக்குதா? நம்ம என்ன பண்ணிப்போம், நமக்கெல்லாம் இஷ்டம் இல்ல. இஷ்டம் இருக்குதோ இல்லையோ இந்த சேஞ்சஸ் நடக்குதா. முட்டி வலி வருதா, வியாதிகள் வருதா, யாருக்காவது இஷ்டமா அது. கண் பார்வை மங்குதா, போய் நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணிக்கிறாங்க. காது கேட்குற தன்மை குறையுது, மிஷின் வச்சுக்கிறாங்க. யாருக்காவது இதெல்லாம் இஷ்டம் ஆகுதா? யாருக்கும் இஷ்டம் இல்லை. இருந்தாலும் என்ன ஆகுது, எல்லாமே நடக்குது. பிறக்கிறோம், என்ன ஆகுது, வயசாகுது, வயசாக சேஞ்சஸ் தெரியுது, உடம்புல வியாதி வருது, அப்புறம் இறக்குறோம் ஒரு நாள். நமக்கு எல்லாம் வந்து டேட் ஆஃப் டெத் தெரியாது, நமக்கு டேட் ஆஃப் பர்த் தெரியும், பட் தெரியாது. ஓகேவா? ஸோ இதை வந்து நான் சரி இதுக்கு எனக்கு என்ன சம்மந்தம்னா கிருஷ்ணரை தெரிஞ்சுக்கிட்டேன். பிறப்பு இறப்பு என்ற கால சக்கரத்துல நம்ம வந்து வெளியே வரலாம். ஓகேங்களா? ஸோ வந்து கிருஷ்ண பிரேம பக்தியை பண்ணணும். நம்ம இப்பதான் வந்து பேபி கிளாஸ்ல இருக்கோம், நம்ம அந்த நிலைமைக்கு வரணும். பிரேம பக்தியை பண்ணணும். பிரேம பக்தி பண்ண நம்ம கோலோகல விருந்தாவனத்துக்கு போவோம். அப்போ வந்து நம்ம திரும்பி வரமாட்டோம். இல்லப்பா நான் தேவர்களை வழிபடுறேன் அப்படின்னா அந்த பலன் ஒண்ணு இருக்குது. அந்த பலனுக்கு போயிட்டு சேர்ந்து மறுபடியும் திரும்பி வரும். இதுக்கு சின்னதா ஒரு விஷயம், ஒரு ஸ்டோரி எடுத்துக்கலாம். அதாவது நல குபேரான்னு சொல்லிட்டு 2 பேர் இருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா குபேருடைய பசங்க. அவங்களுக்கு வந்து அவங்க அப்பா வந்து செல்வந்தரா இருக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப ஆட்டிடியூடு. அப்போ வந்து குடிச்சிட்டு மது மாது அதுல வந்து மூழ்கி இருக்கிறாங்க. ஒரு நாள் என்ன பண்றாங்க, நாரத முனி அவர் வீட்டுக்கு வராரு. இத வந்து அவங்களுக்கு போதையில இருக்கிறதுனால தெரியல. அங்க இருக்கிற பெண்கள் அவர் முனி வர்றத பார்த்தோன்னே ட்ரெஸ் எடுத்து போட்டுட்டாங்க. இவங்க வந்து அப்படியே நிர்வாணமா இருக்காங்க. இதனால நாரதர் வந்து சாபம் குடுக்குறார். நீங்க எப்படி இப்படி மரியாதை இல்லாம இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஒரு சாபம் கொடுக்குறாரு. அதாவது நீங்க போயிட்டு கீழே பூமியில போயிட்டு மரமா பிறக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. யார் வந்து அரைகுறை ஆடைகள்லாம் போடுறாங்க அவங்களுக்கு வந்து மரம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதாவது ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கா, இல்ல, நிர்வாணமா இருக்கு இல்லையா. அதனால அந்த சாபத்தால வந்து அவங்க வந்து மரமா பிறப்பாங்க. சாபத்தை கொடுத்துறாங்க. அப்புறமா லேட்டரா ரியலைஸ் பண்றாங்க, அச்சச்சோ நம்ம வந்து நாரத முனியை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணாம இருந்தது தப்பு, எங்களை மன்னிச்சிருக்கோங்கன்னு போய் கேக்குறாங்க. அதெல்லாம் வந்து கொடுத்ததுதான்ப்பா வேணும். அதுக்கு வந்து சொல்யூஷன் தீர்வு சொல்றேன். கிருஷ்ணர் வந்து தோன்றுவாரு, அப்போ வந்து அவர் வந்து உங்களுக்கு விமோசனம் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அப்போ வந்து ஒரு நாள் வந்து கிருஷ்ணர் வந்து ரொம்ப சேட்டை பண்ணுவாரு. எல்லார் வீட்லயும் வெண்ணெல்லாம் திருடிட்டு வருவாரு. அவங்க அம்மாவே ஒரு நாள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த புள்ள எழுந்து வருது, பசிக்குதுன்னு கேக்குற அம்மா வந்து தன்னோட தாய்ப்பாலை கொடுக்குறாங்க. அப்புறம் ஞாபகம் வருது, அச்சச்சோ அடுப்புல வந்து பால் வச்சுட்டேனே, பால் பொங்கி வேஸ்ட் ஆயிடுமேன்னு சொல்லிட்டு அந்த புள்ளைய சைட்ல வச்சுட்டு அந்த அம்மா வந்து அந்த பால் பாத்திரத்தை எடுக்கலான்னு போகுது.
இவனுக்கா கோவம். என்னம்மா நீ எனக்கு பால் குடுக்கறத விட அந்த வேலைதானா இவனுக்கு பெருசா போச்சுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறதெல்லாம் உடைச்சிடுறாரு. உடைச்சிட்டு போறாரு. போனா நீ என்ன இந்த மாதிரி வேலை செஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு உனக்கு வந்து எல்லாரும் உன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அப்ப நான் யாரு வார்த்தையும் நம்பல. உனக்கு இரு பனிஷ்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு பிரபு அந்த முன்னாடி ஒரு உரல்ல கிருஷ்ணரை கட்டி போட்ட ஸ்லைடு இருக்கு பாருங்க. அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த கிருஷ்ணரை வந்து பிடிப்பாங்க. அவங்க வீடா நம்ம வீடு மாதிரி எல்லாம் சின்னதா இருக்கா எல்லாம் இருக்காது, பெருசா இருக்கும். அந்த அம்மாவுக்கு காலையில ஆரம்பிச்ச வேலையை வந்து சாயங்காலம் தான் முடிஞ்சிச்சு. அவ்வளவு நேரம் வந்து அந்த குழந்தை பின்னாடி தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. ஓகே, இமேஜின் பண்ணிக்கோங்க அவங்க வீடு வந்து எவ்வளவு பெருசா இருக்கும்னு சொல்லிட்டு. அப்போ வந்து கூட இமிடியேட்டா வந்து முடியல. நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு சரணடைறாங்க. அதனால அவங்களால பிடிக்க முடிஞ்சிச்சு. பிடிக்க முடிஞ்சாலும் அங்க பக்கத்துல அந்த இடத்துல இருக்கிற உலக்கை உரல்ல கட்டலாம்னு சொல்லிட்டு கயிறை வச்சு கட்டுவாங்க. கயிறை வச்சு கட்டும்போது பாத்தீங்கன்னா 2 இன்ச்சு குறையும். எல்லாரும் வந்து கோபிகாஸ் எல்லாம் பாப்பாங்க, என்ன நீ பண்ணிட்டு இருக்க இவனை போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பாத்தீங்கன்னா நீங்க உங்க வீட்டுல இருக்கிற கயிறெல்லாம் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. எவ்வளவு கயிறு எடுத்துட்டு வந்தா இமேஜின் பண்ணுங்க. அது ஒரு சின்ன உரல், அந்த குழந்தை சின்னதா இருக்கும். அது கட்ட முடியலையேன்னு சொல்றது கேட்கறதுக்கு வித்தியாசமா இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு 2 இன்ச்சு குறையுது. எவ்வளோ ட்ரை பண்ணாலும் 2 இன்ச்சு குறையுது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து வி ஷுட் சரண்டர் டு கிருஷ்ணா. ஓகே. அண்ட் ஒன்னொன்னு வந்து கடவுளை தெரிஞ்சுக்கணுன்ற டிசைர் நமக்கு இருக்கும். அதுதான் அந்த 2 இன்ச்சு குறிக்குது. அப்புறமா வந்து கடவுள் வந்து கடவுள் கிட்ட அந்த அம்மா சரண்டர் ஆகி ப்ரே பண்ணுவாங்க. அப்பதான் கடவுள் வந்து நீ ஏன் இவ்வளவு ஸ்ட்ரெயின் பண்றேன்னு அப்படின்னு சொல்லிட்டு தன்னை கட்டி போடுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஓகே. அத மாதிரி பண்ணிட்டு போகும்போதுதான் அந்த 2 மரத்துக்கு நடுவுல போவார். அந்த உலக்கை இழுத்துட்டு அது வந்து விழும். ரொம்ப பிரம்மாண்டமா ஒரு பெரிய சத்தம் கேட்டு எல்லாம் பார்ப்பாங்க. அதுல இருந்து 2 தெய்வீக தேவர்கள் வருவாங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா நல குபேரா. அப்புறம் எங்களுக்கு மோட்சம் கிடைச்சிச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லிட்டு தன்னோட தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு தன்னோட லோகத்துக்கு போவாங்க. இது வந்து தாமோதரர் லீலைன்னு சொல்லிட்டு இதுக்கு பேர். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரபு நீங்க இருந்த ஸ்லைடுக்கே போங்க பிரபு. ஓகே. சோ வந்து கடவுள் பாத்தீங்கன்னா யாருக்கும் வந்து பாராபட்சம் பாக்குறது இல்ல. ஓகே. பாராபட்சம் பாக்குறது இல்ல. நம்ம எப்படி சரணடைறோமோ அப்படி வந்து அவர் ரெஸ்பாண்ட் பண்ணுவார். ஓகேவா? என்னிடம் சரணடைவதற்கு ஏற்றாற் போல் நான் அனைவருக்கும் பலன் அளிக்கின்றேன். பிருதாவின் மகனை எல்லா விதத்திலும் அனைவரும் என் பிரபு அது கீழே என்ன வேர்ட்ஸ் இருக்கு? என் வழியே பின்பற்றுகின்றனர். ஓகே. சோ வந்து நம்ம அப்ப வந்து சரணடைனோம்னா நமக்கு ஒரு குவாலிட்டி இருக்கணும் இல்லையா? நம்ம இப்போ ஸ்கூலுக்கு ஒரு அட்மிஷன் ஆகிறோம்னா நமக்கு ஒரு எலிஜிபிலிட்டி இருக்கணும் இல்லையா? இப்போ எனக்கு வந்து நான் +1 படிக்கணும்னா நான் இந்த குரூப் எடுக்கணும்னா எனக்கு ஒரு எலிஜிபிலிட்டி இருக்கணும். ஓகே. இவ்வளவு அளவுக்கு மார்க் இருக்கும் 10th மார்க்னு சொல்லிட்டு. அது மாதிரி நமக்கு என்ன இருக்கக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா பற்றுதல், பயம், கோவம் இதுல இருந்து நம்ம மெல்ல மெல்லமா நம்மள வந்து விடுதலை பண்ணிக்கணும். விடுதலை பண்ணிட்டு கடவுள் வந்து முழு முதற் கடவுள் பகவான் கிருஷ்ணர் ஆதி புருஷன்றத தெரிஞ்சுட்டு அவர்கிட்ட சரணடைஞ்சு அவர் வந்து எல்லாருக்கும் சமமா இருப்பார். நம்ம நினைச்சுப்போம் அவங்க நல்லா இருக்காங்களே, நம்ம இவ்வளவு பக்தி பண்றோமே, நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோமேனா நம்ம கர்மா என்னன்றது நமக்கு தெரியாது இல்லையா? சோ நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் நம்ம அறுவடைப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து கல்டிவேஷன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் அரிசிக்கு வந்து விதை விதைக்கிறேன் என்னோட தோட்டத்துலன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நான் அரிசி தான் அறுவடை செய்வேன். கோதுமையோ ராகியோ வந்து நான் அறுவடை பண்ண மாட்டேன். இது எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய கர்மா தான். மை லைஃப் மை கர்மா. இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் நம்ம கிளாஸ்ல இல்லையா? சோ கடவுள் வந்து வித்தியாசமே பார்க்க மாட்டார். பாரபட்சமே இல்ல. அவர் வந்து சமமா தான் இருக்காரு. நம்மளோட ஃபெய்த்துக்கு ஏத்த மாதிரி தான் அவர் வந்து ரெசிப்ரோகேட் பண்றார். அடுத்த ஸ்லைடுக்கு போலாம் பிரபு. ஓகே. சோ இந்த 17வது ஸ்லோகத்துல பார்த்தோம்னா நமக்கு ஏற்கனவே ஒரு நாள் டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். வர்ணாசிரம தர்மம் வான்னு சொல்லிட்டு. மனிதர்கள் வந்து கடவுள் வந்து 4 விதமா பிரிச்சிருக்காரு. யாராவது ஆன்சர் பண்றீங்களா? அது என்னென்னு சொல்லிட்டு? அட்லீஸ்ட் யாராவது அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க, இல்ல சாட்லயாவது போடுங்க பார்க்கலாம். சோ யாரும் படிக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். 4 வித வர்ணங்கள்.
வர்ணாசிரம தர்மம். சரி, ஓகே. ஆஹா, நலக்குயிர மணிக்கு விபு கந்தன் பிரபு அதெல்லாம் ஆன்சர். ஓகே. சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகச தஸ்ய கர்த்தரம் அபிமாம் வித்யத்ய அகர்த்தாரம் அவ்யயம். அதாவது அவங்களுடைய குணங்கள் இன்டெலிஜென்சி பேசிஸ்ல நம்ம 4 விதமா கிளாசிஃபை பண்ணிருக்காங்கன்னு சொன்னோமா. ஹைலி இன்டெலிஜென்ட் பர்சன், சூப்பர் ஜெயந்தி மாதாஜி, கரெக்ட். பிராமணர், வைஷ்யர், பிராமணர், சத்திரியன், வைஷ்யர், சூத்ரர். இன்டெலிஜென்சி பேசிஸ்ல அவங்களுக்கு ஒரு வேலை இல்லையா, நம்ம பார்த்தோம் இத. ஓகே, நளினி மாதாஜி, கரெக்ட். ஓகே, பிராமணர் வந்து ஹைலி இன்டெலிஜென்ட், அதனால அவர் வேதங்களை படிச்சு எல்லாத்தையும் சொல்லுவார். அவர் வந்து கூலிக்கு வேலை செய்யக்கூடாது, அவருக்கு வந்து தான தர்மங்கள் வந்து எல்லாரும் போய் கொடுக்கணும்ன்றத பார்த்தோம். சத்திரியனோட வேலை என்ன, தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றணும், தன்னுடைய நாட்டை காப்பாற்றணும். அவனுக்கும் வந்து சம்பளம் கொடுக்கணும். யார் கொடுக்கணும்னா, யார் வேலை செய்யறாரு, யார் வந்து இங்க பிசினஸ் மேன். இங்க 4 டிவிஷன் இருக்கு. விபு கந்தன் பிரபு, இப்ப நீங்க கரெக்ட். இந்த 4 டயக்ராம்ஸ்ல பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும் இல்லையா. சத்திரியன் வந்து அதுக்கு அடுத்து வைஷ்யன், அவன் வந்து பிசினஸ் மேன், பெஸ்ட் பிசினஸ் மேன். அவன் சம்பாதிச்சுட்டு வந்தது இவங்க 2 பேருக்கும் கொடுக்கணும், தன்னுடைய குடும்பத்தையும் பார்க்கணும். சூத்ரன் வந்து பாத்தீங்கன்னா லெஸ் இன்டெலிஜென்ட், அதனால அவன் என்ன பண்ணணும், கடுமையா வளைக்கணும். இததான் வந்து கடவுள் வந்து நிர்ணயிச்சது. பட் நம்ம என்ன பண்ணிட்டோம், இதுல வந்து நிறைய காஸ்ட் சிஸ்டமா எடுத்துட்டு வந்துட்டோம். கடவுளோட தப்பு இல்ல, இத மனிதர் செஞ்ச தவறுகள். பிசி, எம்பிசிஏ என்னென்னமோ எடுத்துட்டு வந்துட்டோம் இல்லைங்களா. கடவுள் டிவிஷன் பண்ணது வேற, நம்ம டிவிஷன் பண்ணிக்கிறது வேற. ஓகேங்களா. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்லைட் பிரபு. ஓகே, என்னை பாதிக்கும் செயல் எதுவும் இல்லை, செயல்களின் பலன்களை நான் விரும்புவதும் இல்லை, என்னை பற்றி உண்மையை அறிபவன் செயல்களின் விளைவுகளால் பந்தப்படுவதில்லை. இந்த வேர்டு நம்ம ஏற்கனவே புரிஞ்சிருக்கோம். அதாவது நம்ம வந்து இந்த 5 ஆப்ஜெக்ட்ஸ் ஆஃப் பகவத்கீதா யாராவது சொல்லுங்க. யாரும் சொல்ல மாட்டீங்களா? யாரும் சொல்ல மாட்டீங்களா? 5 ஆப்ஜெக்ட்: பரமாத்மா, ஆத்மா, காலா, கர்மா, பிரகிருதி. ஓகேவா. பிரகிருத்தில 3 குணங்கள் இருக்கு, ரஜஸ், தமஸ் அண்ட் சத்வகுணம். இந்த 3 குணங்களுக்கு உட்பட்டவன் தான் இந்த ஜீவாத்மா. பரமாத்மா வந்து இந்த இங்கே இருந்தா கூட அவருக்கு வந்து இந்த 3 குணங்களால வந்து அவர் வந்து அஃபெக்ட் ஆக மாட்டார், பாதிக்கப்பட மாட்டார். அதனால அவர் வந்து நிர்குணான்னு சொல்றோம். ஓகேவா. அதுதான் இந்த ஃபர்ஸ்ட் லைன்ல சொல்லியிருக்காங்க பாருங்க, என்னை பாதிக்கும் செயல் எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்கேன். ஓகேவா. நாமும் பற்றின்றி வாழ்றதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் மெட்டீரியல் டிட்டாச்மெண்ட், அட்டாச்மெண்ட் டு கிருஷ்ணா. பற்றுதல் வந்து கிருஷ்ணர் மேல வைக்கணும். ஓகே, அப்ப எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஓகே, நமாம் கர்மாணி லிப்பந்தி நமே கர்ம பலே இஸ்பிருகா இதிமாம் யோ பீஜானதி கர்மபிர் நச பத்தியதே. ஓகேங்களா. இதுல பாத்தீங்கன்னா சிம்பிளா இந்த பிக்சர் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா, கண்டினியூ பண்ணிட்டோங்களா? இன்னைக்கு கொஞ்சம் டைம் ஆகும், ஜஸ்ட் ப்ளீஸ் கண்டினியூ பண்ணுங்க, பேர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா சில விஷயம், நமக்கு வாழ்க்கைக்கு வேண்டிய விஷயங்களை மாத்திரம் நான் சொல்றேன். பகவான் கிருஷ்ணர் வந்து முழு முதற் கடவுளா இருந்தா கூட அவர் பாருங்க என்ன மாதிரி சேவை பண்றாரு. தன்னோட ஃப்ரெண்டு சுதாமா வந்தாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா புவர் பிராமின்றது தெரியும், அவங்க 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ்ன்ற விஷயமும் நமக்கு தெரியும். இந்த இடத்துல நம்ம என்ன அப்சர்வ் பண்ணணும்னா, ஒரு கெஸ்ட்டை வந்து அவர் எப்படி ஹானர் பண்றாரு, அவருடைய பாதையை வந்து பாத சேவனம் பண்ணி அவருக்கு இருக்க இடம் கொடுத்து அவருக்கு தேவையான உணவுகள்லாம் கொடுத்து ரெஸ்பெக்ட் பண்றாரு. அதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் பாக்குற பிக்சர். சரி, நம்ம கூட என்ன பண்ணணும், நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்து நம்ம மரியாதை கொடுத்து கொடுத்து அவங்கள உபசரிக்கணும். ஓகேங்களா. அதுதான் டேக் ஹோம் மெசேஜ். ஏன்னா இப்ப எல்லாம் வந்து அதெல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு இல்லையா. அதுக்கு அடுத்தது செகண்ட் பிக்சர்ல பாருங்க, பீஷ்ம பிதாமகா மேல வந்து ஒரு சக்கரத்தை எடுத்துட்டு போய் தாக்குறதுக்கு போறாரு. ஓகேவா. சோ நம்ம வந்து
கிருஷ்ணர் என்ன சொன்னாரு, என்னோட படைபலத்தை வந்து ஒருத்தருக்கு கொடுப்பேன், இன்னொரு பக்கம் நான் இருப்பேன். ஓகே, படைபலம் ஒருத்தருக்கு, நான் வந்து ஒருத்தருக்கு சொல்லியிருந்தார். நான் எங்க யார் பக்கம் இருக்கிறேனோ அப்ப வந்து நான் ஆயுதமே எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணார். ஓகேவா? பட் இந்த இடத்துல என்ன பண்றாரு, போர்க்களத்துல கடந்த ஒரு உடைஞ்சு போன ஒரு சக்கரத்தை தூக்கிட்டு பீஷ்ம பிதாமகவை அடிக்கிறதுக்கு போறாரு. ஓகே, இந்த விஷயத்த நல்லா கவனிச்சுக்கோங்க. பாத்தீங்கன்னா கீழே வந்து காலை வந்து அர்ஜுனன் பிடிச்சிருப்பாரு. கிருஷ்ணா, நீங்க என்ன சொன்னீங்க, நான் எந்த ஆயுதத்தையும் எடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, விடுங்கன்னு அப்படின்னு காலை பிடிச்சிட்டு இருக்காரு. நீங்க சொன்ன வார்த்தையில வந்து நீங்க நழுவ கூடாதுன்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ இந்த இடத்துல டேக் ஹோம் மெசேஜ் என்னன்னா, தன்னுடைய பக்தர்களை காக்கிறதுக்கு கடவுள் என்னன்னாலும் செய்வாரு. ஓகேவா? இது ஒரு பாயிண்ட் நல்லா மனசுல வச்சுக்கணும். இன்னொரு பாருங்க, பீஷ்ம பிதாமகாவுக்கு ஆசை. என்ன ஆசைன்னா, கிருஷ்ணர் ஆயுதம் ஏங்கி தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஆசை. சோ இவரோட ஆசையும் நிறைவேறிச்சா? தன்னோட பக்தர்களுக்கோசம் அவர் என்னன்னாலும் பண்ணுவாருன்றத வந்து டேக் ஹோம் மெசேஜ் இதுதான். ஓகேங்களா? சோ அவர் வந்து தேரோட்டியா வந்தார் அர்ஜுனனுக்கு. தேரோட்டியா கார் டிரைவர்னு கூப்பிட்டு யாருக்காவது பிடிக்குமா? பிடிக்காது இல்லையா? பட் தேரோட்டியா இருந்தாரு. அதுல ஒரு இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இப்ப எல்லாம் வந்து நமக்கு இது இருக்குது, என்னது, சிக்னல், ரைட் சைடு லெஃப்ட் சைடு அதெல்லாம் இருக்கு. போர்க்களத்துல என்ன இருக்கும், சவுண்ட் இருக்கும், ஏதாவது பேசினா கேட்குமா? கேட்க முடியாது. அர்ஜுனனுடைய கால் வந்து பாத்தீங்கன்னா பாதம் கிருஷ்ணருடைய ஷோல்டர் மேல இருக்கும். சோ நீ இந்த பக்கம் திரும்பு, அந்த பக்கம் திரும்புன்னு சொல்லிட்டு அப்படிதான் வந்து சிக்னல் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ இதெல்லாம் வந்துதான் நம்ம வந்து டேக் ஹோம் மெசேஜா எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் ஸ்லைடு போலாம் பிரபு. சோ 17th ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க, கர்மனு பிரபு டிரான்ஸ்லேஷன் நீங்க படிங்க பிரபு. செயல்களின் நுணுக்கங்களை. செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். எனவே கர்மம் என்பது செயல் என்பது என்ன, விகர்மம் தடை செய்யப்பட்ட செயல் என்பது என்ன, அகர்மம் செயலின்மை என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். ஹரே ஹரே கிருஷ்ண பிரபு, தேங்க்யூ. இங்க வந்து பாத்தீங்கன்னா செயல்கள், கர்மான செயல், இங்க வந்து 3 விதமான செயல்களை சொல்றாங்க. நெக்ஸ்ட் ஸ்லைடு போலாம் பிரபு. அதாவது என்னென்னு பாத்தீங்கன்னா கர்மா, விகர்மா, அகர்மா. ஓகேங்களா? கர்மான்னா என்ன, நமக்குன்னு விதிக்கப்பட்ட வேலைகளை வந்து செய்யறதா வந்து கர்மா. ஓகே, விகர்மான்னா பாத்தீங்கன்னா வேதங்கள்ல சொல்லாததை செஞ்சிருக்கிறத வந்து விகர்மா. அகர்மான்னா வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்கோ அது செய்யறதுதான் வந்து அகர்மா. புரிஞ்சுச்சா? இது இந்த 3 வார்த்தைகள் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹரே கிருஷ்ணா, புரிஞ்சுச்சா? இன்னொரு முறை ரிப்பீட் பண்றேன். கர்மான்னா நம்ம இப்ப எல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம் பாருங்க, நம்ம வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதுதான் கர்மா. வேதங்கள்ல சொல்லி இருக்கிறது மாத்திரம் கிருஷ்ண உணர்வோட செஞ்சு அது வந்து அகர்மா. ஓகேங்களா? அதனால நமக்கு எந்த பிளஸும் இல்லை மைனஸும் இல்லை. நம்ம கிருஷ்ண உணர்வுல செய்யறதுனால எதுவுமே வந்து அவர் பார்த்துப்பார், கிருஷ்ணர். ஓகேங்களா? விகர்மான்றது பாத்தீங்கன்னா வேதங்களுக்கு புறமான செயல்களை செய்யறது வந்து விகர்மா. ஓகேவா? சோ இங்க வந்து கர்மா பாத்தீங்கன்னா கர்மா பண்றவங்க இப்ப வந்து நம்ம எல்லாரும் அந்த பிளாட்ஃபார்ம்ல தான் இருக்கோம் மோர் ஆர் லெஸ். இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க யாரை வழிபடுறாங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி போவாங்க. இதர தேவர்களை வழிபட்டவோ கடவுளை பகவான் கிருஷ்ணர் வழிபட்ட என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து பலன்கள் வந்து சீக்கிரமா கிடைக்கும். ஓகேவா? அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க இருக்கிற இடத்துக்கு தான் போவோம். மரணத்து பிறகு அவங்களோட இடத்துக்கு தான் போவோம். பட் மறுபடியும் திரும்பி வரும். நம்மளுடைய அக்கௌண்ட், நம்ம ஏடிஎம் கார்டு இல்ல கிரெடிட் கார்டுலாம் அதுல இருக்கிற அமௌண்ட் வரையும் தான் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். அது பிறகு மறுபடியும் வரணும். ஓகேங்களா? அதே வந்து விக்ரமா செஞ்சா கண்டிப்பா அவங்க வந்து லோவர் பிளானிட்டரி சிஸ்டத்துக்கு போவாங்க. நமக்கு தெரியும் அத்தல வித்தல சுத்தல தலாத்தல அங்க எங்கேயோ போவாங்க. அப்புறம் வந்து மிருகங்களா பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
அதே அகர்மா செஞ்சா நம்ம வந்து பகவான் கிருஷ்ணருடைய கிருபையால கோலோகல விருந்தாவனத்துக்கு போலாம். அங்க போனா நமக்கு என்ன ஒரு டிஃபரன்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா திரும்பி வரமாட்டோம். அதே ஈவன் வைகுந்த லோகத்துக்கு போனா கூட நம்ம திரும்பி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? ஓகே. ஸோ சிம்பிள். நமக்கு எல்லாருக்கும் தெரியும் லா ஆஃப் நேச்சர். எல்லா எவ்ரி ஆக்ஷன் இட்ஸ் ஓன் ரியாக்ஷன் சொல்லுவோம் இல்லைங்களா? எல்லா செயல்களுக்கும் அதன் எதிர் விளைவுகள் இருக்கும் இல்லைங்களா? எதிர் செயல் ஒண்ணு இருக்கும் இல்லையா? அதுதான் இங்க சொல்றாங்க. ஓகே. சோ நான் 34வது ஸ்லோகத்துல வந்து என்ன சொல்றாங்க? தத்விதி ஆன்மீக பாத்தேன பரிப்ரஷன்னேன சேவையா உபதேசந்தி தே ஞானம் விஜ்ஞான தத்வதர்ஷினஹ. படிங்க பிரபு. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் வினாக்களை எழுப்பி அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்கள் தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா யார் தெரியுறாங்க? பகவான் கிருஷ்ணர் தெரியுறாரு, பலராமர் தெரியுறாரு, அவருடைய குரு சாந்திப்பினி முனி இருக்கிறார் இல்லையா? பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நம்மளோட டேக் அப் மெசேஜ் என்னன்னா, ஒரு பகவானே வந்து ஹியூமன் ஃபார்ம்ல இந்த இடத்துல வரும்போது ஒரு குருவை ஏத்துக்கிட்டார் இல்லையா? அது மாதிரி நம்ம கூட நம்மளுடைய ஆன்மீக குருவை தேர்ந்தெடுத்துக்கணும். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், நமக்குள்ள வந்து பரமாத்மா இருக்கிறாரு. அவர் வந்து சைத்திய குருவா நமக்குள்ள வழி நடத்துவாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய இஸ்கான் ஃபவுண்டர் ஆச்சாரியார் ஏசி அபயச்சரன் பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதா வந்து நம்ம சிக்ஷா குருவா இருக்கிறார். சிக்ஷா குருவா அவர் எங்க இருக்கிறாரு, எப்படி பேசுவாருன்னா பேசுறாரு. அவர் நிறைய புக்ஸ் நமக்கோசம் எல்லா லாங்குவேஜ்ல இருந்து டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்திருக்காரு. ஓகேங்களா? சான்ஸ்கிரிட்ல இருந்து இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காங்க. அது இங்கிலீஷ்ல இருந்து இப்போ வந்து ஆல்மோஸ்ட் நிறைய லாங்குவேஜஸ்ல மொழிபெயர்ப்பு ஆயிருக்குது. அதனாலதான் அது நமக்கு கிடைச்சிருக்கு. அவர் வந்து அந்த புக்கு மூலமா நம்மள பேசி நம்மள வழி நடத்துவார். ஓகே. அப்புறமா வந்து நமக்கு தேவையான குருவை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். தேர்ந்தெடுக்கிறது வந்து ஜாகிரதையா தேர்ந்தெடுக்கணும். ஓகேங்களா? அவர் வந்து வேதங்களை சொல்லியிருக்கிறத ஃபாலோ பண்றாரான்னு பார்க்கணும். அப்படி ஒரு குருவை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டாதான் நம்ம வந்து அந்த குரு பரம்பரைக்குள்ள வந்து கனெக்ட் ஆகும். இல்லைன்னா கனெக்ட் ஆக மாட்டோம். ஓகேங்களா? சோ அவர் அக்செப்ட் பண்ணாரு. அவர் வந்து நமக்கு எல்லா இடத்துலயும் ரோல் மாடலா இருக்கிறார். சோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகே. நெக்ஸ்ட் ஸ்லைட் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முடிஞ்சது மாதாஜி, அவ்வளவுதான். புரிஞ்சிச்சுங்களா? ஆ, சோ நம்ம இதுல இருந்து தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே சோ டேக் சம் அப் பண்ணிக்கலாமா? ஞான யோகம். ஓகே. சோ வந்து ஏவம் பரம்பரை பிராப்தம். தத்துவம் ஒண்ணுதான், கடவுள் ஒருத்தர் தான். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுப்ரீம் பர்சன், அதாவது பகவான் கிருஷ்ணர். ஓகேங்களா? அவரை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? அதுக்குதான் குரு ஸ்ரீல பரம்பரை. நம்ம வந்து பிரம்ம கௌடிய வைஷ்ணவ பரம்பரையில சேர்ந்தவங்க. ஓகே. சோ வந்து இதனால வந்து கடவுள் வந்து நம்மளுடைய கம்ஃபர்ட் கோசம் தான் வர்ணாசிரம தர்மத்தை வந்து கிரியேட் பண்ணாரு. நம்ம வந்து தான் எல்லாத்தையும் அதை வந்து குழப்பிட்டோம். ஓகேங்களா? சோ வந்து எப்படி நம்ம ஸ்கூலுக்கு சேரணும்னா ஒரு தகுதி இருக்கோ, அது மாதிரி இந்த யூனிவர்சிட்டிக்கு நமக்கும் வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் யூனிவர்சிட்டி இருக்கு. நமக்கு எல்லா வேதங்கள் கொடுத்திருக்குது. அதுதான் அந்த 4 பரம்பரை. அந்த சம்பிரதாயங்களை நம்ம ஏதாவது ஒண்ணு ஃபாலோ பண்ணணும். பெஸ்ட் வந்து பிரம்ம இதை வந்து ஃபாலோ பண்றது. அதுக்கு நமக்கு என்ன தேவைன்னு பாத்தீங்கன்னா நம்ம பக்தன்ற பணிவு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அடக்கமுடன் கேள்வி கேட்கணும்னு சொல்லிட்டு இந்த லாஸ்ட் ஸ்லைட்ல படிச்சோம் இல்லைங்களா? அடக்கம்ன்றது இருக்கணும். அப்புறம் வந்து நண்பனா இருக்கணும். இந்த 2 குவாலிட்டிஸ் பாத்தீங்கன்னா நம்ம அர்ஜுனன் கையில இருந்துச்சு இல்லையா? சோ அது மாதிரி அந்த பண்புகளை நமக்குள்ள இருந்துட்டு நம்ம வந்து பகவான் கிருஷ்ணர் ஏன் எல்லாம் வராருன்னு பார்த்தோம் இல்லையா? ஏன் வராரு, எதுக்கோசம் வராரு, எப்படி வராருன்றத பார்த்தோம் இல்லையா? யுகம் யுகம் தோறும் வருவேன், தர்மத்தை தன்னுடைய தூய பக்தர்களை காக்க, தர்மத்தை நிலைநாக்க, அதர்மத்தை அழிக்க வரார். ஓகேங்களா? சோ நம்மளுக்கும் அவருக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்குன்றத பார்த்தோம். சோ 3 விதமான கர்மங்களை பார்த்தோம். கர்மா, விகர்மா, அகர்மா. ஓகே. சோ தேவர்களை வழிபட்ட எங்க போவோம், பகவான் கிருஷ்ணர் வழிபட்ட எங்க போவோன்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? சோ ஹரே கிருஷ்ணா. சோ நன்றி. இதோட கிளாஸ் முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்பத்தருப்யஸ்ச கிருபா சிந்து பயேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. இங்க இருக்கும் அனைத்து வைஷ்ணவ பக்தர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றி. பகவத்கீதாக்கு ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. மறுபடியும் நாளைக்கு சந்திக்கலாம்.